ஹலோ கைஸ், வெல்கம் டு கேஎஸ்கேமர். இன்னைக்கு நம்ம ஒரு தாறுமாறான வீடியோ அப்படின்னு சொல்லலாம். என்ன வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டிஎன்டிசியை பற்றி ஃபுல் ரிவ்யூவும் பார்க்க போகிறோம். இதை கிரியேட் பண்ணது வந்து புஷிட் ரிவர்ஸ் அப்படின்னு ஒருத்தவங்க தான். சரி, வாங்க வீடியோக்குள்ள. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா 3 ஆப்ஷன் வரும். அதில் ஆளுங்கிறத கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம எப்பப்போ புது வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணுறோமோ அப்போலாம் உங்களுக்கு உங்கள் ஃபோனில் டேட்டா ஆன் பண்ணோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சரி, வாங்க இந்த மோடோட ஃபுல் ரிவ்யூவும் பார்த்துடலாம். நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் எடுங்க. இந்த ஏற்கனவே போட்டிருக்க ப்ரோமோ மாதிரி தான் அந்த இந்த மோடை யாரும் பார்க்கலன்னா இதையும் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. இது நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இதான் டிஸ்கிரிப்ஷன். இதை நீங்கள் தொட்டிங்கன்னா கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்கன்னா அந்த க்ரீன் பஸ் மோடு புஷிட் ரிவர்ஸ் அப்படின்னு கொடுத்துருப்பேன். டவுன் பஸ் மோட்னு கொடுத்துருப்பேன். அதை வந்து நீங்கள் தொட்டிங்கன்னா இதை அப்படியே தொட்டுக்குள்ளே போனீங்கன்னா அவங்க ரிலீஸ் பண்ண அந்த ஞாயிற்றுக்கிழமை ரிலீஸ் பண்ண வீடியோ போயிடும். அவங்க டிஸ்கிரிப்ஷன் தொட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா அதில் வந்து மோடு லிங்க் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நிலங்க நான் ரவுண்ட் பண்ணி காட்டுறேன். இது டிஎன்டிசி மோட் லிங்க் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு 2 ப்ரௌசர் இருக்கும். அதில் உங்களுக்கு பிடிச்ச ப்ரௌசரை சூஸ் பண்ணி குள்ளே போய்க்கோங்க. இது அவங்க .com போயிடும். இதில் வந்து ஃபஸ்ட்டு டவுன்லோட் கிளிக் பண்ணாதீங்க, செகண்ட் டவுன்லோடு கிளிக் பண்ணுங்கள். அதான் டவுன் பஸ் மோடு, அதாவது இந்த பஸ் மோடு. இந்த கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கீழே வாங்க. இந்த பஸ் மோடு தான் இப்போ நம்ம டவுன்லோட் பண்ண போகிறோம். கீழே அப்படியே வந்தீங்கன்னா அவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல். திருப்பி அதுக்குள்ளே போனீங்கன்னா இன்னொரு ஆப்ஷன் கேட்கும். அதில் வந்து கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கன்ஃபார்ம் டவுன்லோடு அப்படின்னு இருக்கும். அதை தொட்டிங்கன்னா சில வித பிளாக்கு அலோ அப்படிலாம் நிறைய கேட்கும். அதெல்லாம் வந்துச்சுன்னா கட் பண்ணிக்கோங்க. திருப்பி அப்படியே இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தான் அந்த பேஜ். அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஃப்ரீ டவுன்லோடு அப்படின்னு ஒன்று இருக்கும். ஏற்கனவே இந்த மோடோட ப்ரோமோ வீடியோ போட்டிருப்போம், அதுவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அப்படி சில பேருக்கு டவுன்லோட் ஆயிரும். அப்படி டவுன்லோட் ஆகாதவங்க என்ன செய்யணும்னா இந்த இடத்துல கிளிக் ஹியர் அப்படின்னு ஒன்று இருக்கும். அது பெருசாலாம் இருக்காது, அப்படியே ஒரு வேர்ட்ஸ் மாதிரி தான் இருக்கும். அந்த கிளிக் ஹியரை வந்து ஒரு வாட்டி கிளிக் பண்ணிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். எனக்கு டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிட்டு இப்படி தான் கீழே டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். காட்டுறேன். அப்படி தான் டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சுட்டு டவுன் பஸ் மோட் ஜிப் ஃபைல் அப்படின்னு போட்டு, சரி எனக்கு நெட்டு ஃபாஸ்ட்டாக இருக்கிறதுனால டக்குன்னு டவுன்லோட் ஆகிட்டு உங்களுக்கு டவுன்லோட் ஆகிடும். கீழே டவுன்லோட் ஆகிட்டு இப்போ நீங்கள் என்ன செய்யணுன்னா ப்ளே ஸ்டோர் எடுத்துகிட்டு சர்ச் பாக்ஸில் போயிட்டு ZARCHI எனக்கு வந்துட்டு இசட் அச்சுவர் அப்படின்னு பச்சை கலரில் போட்டு இசட் போட்டிருந்தா மட்டும்தான் அது டவுன்லோட் பண்ணணும். மற்ற எதுவும் டவுன்லோட் பண்ணாதீங்க. நான் டவுன்லோட் பண்ணிட்டேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க இன்ஸ்டால் கொடுத்து. இதான் அந்த ஆப்பு. அதுக்குள்ளே போயிட்டிங்கன்னா இப்படி தான் இன்டர்ஃபேஸ் இருக்கும். அதில் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா டவுன்லோடு அப்படின்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதிலே கொடுத்துருப்பாங்க. அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி நான் நிறைய டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் முதல்ல டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எடுத்தோடனே வந்துடும். டிஎன்டிசி டவுன் பஸ் பை புஷிட் அப்படின்னு வந்துடும். நீங்கள் அந்த க்ரீன் வீடியோ அது பார்க்கலான்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள் தொட்டு. அந்த ஹவு டு டவுன்லோட் த க்ரீன் பஸ் மோடு அதுவும் இப்படி தான் இருக்கும். இந்த டிஎன்டிசி பஸ் மோட் அது ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஃபைலை ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி கேட்கும். அதில் எக்ஸ்ட்ராட் ஹியர் அது கிளிக் பண்ணிங்கன்னா ஒரே ஒரு கிளிக்கு போட்டு அதில் வந்துடும். எக்ஸ்ட்ராட் பாஸ்வேர்டு என்னென்னா அவங்க வீடியோவில் வந்து சொல்லியிருப்பாங்க. அது வந்து நீங்கள் அவர் வீடியோ ஃபுல்லாக பார்க்கணும். அப்போ தான் இது பண்ண முடியும். பாஸ்வேர்டு கரெக்டாக போட்டால் மட்டுமே இந்த ஃபைல் உங்களுக்கு ஒர்க் ஆகும். மேலே வந்து மஞ்சள் கலரில் அந்த ஃபைல் வந்துடும். நில்லுங்க காட்டுறான். இப்படி வந்துட்டு இதில் டவுன் பஸ் V1 பஸ் மோட் அப்படின்னு போட்டு வந்துட்டு எனக்கு இதை அழுத்தி பிடிக்கணும். இதுக்கு ஒரு டெம்ப்ளேட் கொடுத்துருக்காங்க, சென்னை டெம்ப்ளேட்டு.
அதை அந்த மோடை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அப்படி கேட்கும். இதில் காப்பி COPY நீங்கள் ஷோ பண்ணி காட்டுறேன். அது நீங்கள் ஒரு கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஒரு ஆரோ இருக்கா, ஒரு மஞ்சள் கலர் பாக்ஸ் போட்டு மேலே ஒரு ஆரோ அது கொடுங்க. 2வது வாட்டியும் அதான் கொடுத்து வெளியே வரணும், இல்லைனா உங்கள் கேமில் வந்து பேஸ்ட் ஆகாது. கொடுத்துட்டு மேலே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த பஸ் சிமுலேட்டர் இந்தோனேஷியா கேமுக்கே ஒரு தனி ஃபைல் இருக்கும், புசீட் அப்படின்னு. அது விட்டிங்கன்னா MODS மோட்ஸ் அப்படி இருக்கும். அதில் கீழே இந்த பேடு மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கா, அதான் காப்பி பண்ணுற ஆப்ஷன். அதுனா காப்பி ஆயிரும். அவ்வளோதான். இப்போ நீங்கள் கேமை வந்து விளாண்டுக்கிடலாம். முதலேருந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு இதான் அந்த பஸ் மோடு. இதோட லிங்க் நான் கொடுத்துருக்கேன். எத்தனை வாட்டி தான் சொல்ல, நீங்கள் அந்த டிஸ்கிரிப்ஷனில் இந்த மோடு பிடிச்சிருந்தா, நிறைய பேருக்கு இந்த மோடு தான் பிடிக்கும்னு நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு இந்த மோடு பிடிச்சிருக்கு ப்ரோ அப்படின்னு. கமெண்ட் பாக்ஸ் எங்கே இருக்குன்னா கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா வந்துடும். எனக்கு நிறைய மோடு இருக்கிறதுனால நான் தேடி கண்டுபிடிச்சி எடுக்கணும். இது அந்த மோடு பார்த்துக்கோங்க, செம்மையாக இருக்குது. இதுக்கும் அந்த மோடுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால் பேக்கில் வந்து அந்த ஒரு இது இருக்காது. இதில் கீழே வந்து யூஸ் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும், அது கொடுத்துட்டீங்க அவ்வளோதான். இப்போ நீங்கள் ஃப்ரீ மோடோ கேரியர் மோடோ ரெண்டுத்தில் ஏதாட்டும் விளாண்டுக்கிடலாம். இப்போது இதுக்கு 2 லிவரி கொடுத்துருக்காங்க. அவங்க இதில் அப்படியே கீழே வந்து நீங்கள் டிஸ்கிரிப்ஷனை தொட்டு கீழே அப்படியே வந்தீங்கன்னா அவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா 3 ஆப்ஷன் இருக்கும், அதில் ஆல் போட்டுக்கோங்க. அவங்க நிறைய இனிமேல் மோட்ஸ் கிரியேட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க லிவரி கொடுத்துருப்பாங்க, 2 லிவரியுமே டவுன்லோட் பண்ணிக்குவாங்க. ஒன்று திருநெல்வேலி டு கோவில்பட்டி அப்படின்னு ஒரு லிவரி, இன்னொன்று வந்து இந்த ராம்கோ அப்படிலாம் போட்டு சாத்தூர் டு கோவில்பட்டி அப்படின்னு ஒரு லிவரி. இது 2மே கிரியேட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ அந்த ராம்கோ அந்த சாத்தூர் டு கோவில்பட்டி இது பண்ணுறேன். அதான் இதுக்கு நல்லா இருக்குது, சூட் ஆகுது. அதனால இது வந்து அந்த பெயிண்ட் ஆப்ஷன் கொடுத்துட்டு ஹையர் ரெசல்யூஷன் அதில் டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த போர்டோட நேம் அதெல்லாம் தெரியும். ப்ரௌஸ் லிவரி அது கிளிக் பண்ணிங்கன்னா 2 ஆப்ஷன் வரும். அதில் ஃபைல் மேனேஜரும் நீங்கள் போயிட்டு பண்ணிக்கிடலாம். நான் உங்களுக்கு உங்களுக்கு தெரியணும் அப்படின்னால டிவைஸ் கேலரி ஓப்பன் பண்ணுறேன். கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க. இதான் இந்த 2 பஸ் லிவரிஸ். 2மே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதான் நான் சொன்ன அந்த சாத்தூர் டு கோவில்பட்டி. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எது அப்ளை கொடுத்துக்கோங்க. அப்ளை கொடுத்துட்டு உங்கள்கிட்ட மணி இருந்துச்சு, அதாவது மணினா ஒரிஜினல் மணி இல்லை, அதில் சம்பாதிக்கிற மணி இருந்துச்சுன்னா அது சென்ட் பண்ணிக்கோங்க. இல்லை ஃப்ரீ கொடுத்தீங்கன்னா ஒரு ஆட்ஸ் வந்து ஃபுல்லாக பார்க்க வேண்டியிருக்கும். ஃபுல்லாக பார்த்துட்டு அந்த கட் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா வெளியே வந்துடும். இந்த நோ ஆப்ஷன் மேலே இருக்கும், தானாலே வந்துடும் நோ ஆப்ஷன். இது கொடுத்தீங்கன்னா வெளியே வந்துடும். அவ்வளோதான். அப்ளை ஆகிட்டு இப்போ நீங்கள் அந்த மேலே உள்ள இதை அமுக்கி வெளியே வந்துடலாம். அவ்வளோதான். இப்போ நீங்கள் ஃப்ரீ மோடோ கேரியர் மோடோ ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாடலாம். எனக்கு 2 பஸ் மோடே பிடிச்சிருக்கு. ஏன்னா யாருமே இது வரைக்கும் இப்படி ETC2 மாதிரிலாம் க்ரியேட் பண்ணதே இல்லை. சவுண்டு நிறைய இருக்குது, குறைச்சிக்கிடுறேன் கொஞ்சம். ப்ளீஸ் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வியூஸ் தான் கொடுத்து, ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ண முடிக்கிங்க யாருமே. வாங்க நம்ம பஸ்ஸு உள்ளார போய்ட்டு எல்லாமே பார்க்கலாம். நடுங்க சாரி. டான்ஸை போடு வெறி தனம் தன்னக்கன். கீழெல்லாம் ஒரிஜினல் ETC2 அப்படிங்கிற ஒரு கேம் சொல்லியிருப்பேன் ப்ரோமோவில். அதே மாதிரி ஒரிஜினலாக இருக்குது. இந்த பஸ் மோடு 2மே யாருக்கெல்லாம் அடுத்து ஒரு க்ரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஜெமினி கோச் அப்படின்னு ஒரு ப்ரைவேட் பஸ் மோடை. அதுவும் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி நம்ம ப்ரோமோ போடலாம். 90s கிட்ஸ் அப்படின்னு DVD பிளேயர் மாதிரி கொடுத்துருக்காங்க. சாமி ஃபோட்டோஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த 19 கிட்ஸு நல்லாயிருக்கு. ஸ்டீரிங் கண்ட்ரோல் எல்லாமே சூப்பராக இருக்குது. பிரேக்கு எல்லாமே ஒரிஜினல் பஸ்ஸில் என்னெல்லாம் இருக்கும், சாமி ஃபோட்டோஸு அது எல்லாமே வச்சுருக்காங்க. கீழே இந்த கீர் பாக்ஸில் உள்ளது. இன்டீரியரு இந்த ஸ்டீரிங் கண்ட்ரோலு பிரேக் எல்லாமே பார்த்துடலாம். மற்றும் 2 அனிமேஷன் கீஸ் கொடுத்துருக்காங்க.
இதுக்கு அந்த அனிமேஷன் கீஸ்லாம் பார்த்துடலாம். நில்லுங்க பார்க்கலாம். அனிமேஷன் கீஸ் என்னால் படிக்கலாம். ஃபர்ஸ்ட் அனிமேஷன் கீஸ் என்னன்னு பாருங்கள். பேக்கில் இருந்த கண்டக்டர் வந்து அந்த ஃபஸ்ட் ஆப்ஷன், அதாவது அனிமேஷன் கீ அமுக்குனீங்கன்னா அவர் வந்து முன்னாடி போயிடுறாரு. நல்லாயிருக்கு. இதுவும் முன்னாடி டிக்கெட் எடுக்க போயிடுறாரு. செகண்ட் ஆப்ஷன் என்னென்னா, அது வந்து நீங்கள் நைட் வியூ, அதாவது நைட்டு இந்த பஸ் ஓட்டிகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த கீழே லைட்டு. அது நான் அந்த பஸ் மோட்லேயே சொல்ல மறந்துட்டேன். இப்போ தான் நானே பார்க்குறேன். அந்த லைட் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகுது. சூப்பராக தான் இருக்குது. இது ஒரு சூப்பரான அனிமேஷன் கீயாக தான் இருக்குது. சாத்தூர் டு கோவில்பட்டி அவங்க இன்னும் லிவரி பேக்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் அவங்க அடுத்த வீடியோ போட்டிருக்காங்க. இன்றைக்கி காலையில் தான் போட்டிருக்காங்க. அது பார்க்கலன்னா அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். லிவரி பேக்குன்னே கொடுத்துட்டாங்க. இன்னுங்க பஸ்ஸை ஓரமான படிக்கிடலாம். பஸ் ஸ்டாண்டிங் கண்ட்ரோல் பார்த்துடலாம். நல்லாயிருக்கு. பிரேக் எல்லாமே போட்டு மாசாக திரும்புது. ஒரு ரிவர்ஸ், அதாவது ஃப்ரண்ட்டு லுக்கு எல்லாமே ஈடி2 தான். இதெல்லாம் கொண்டு வரதே ரொம்ப கஷ்டம். அந்த பஸ் மோடில், அந்த க்ரீன் பஸ் மோடில் வந்து பின்னாடி வந்து கேட் இருக்கும். நான் எதுக்கு இது ரெண்டுத்தையும் தனித்தனியாக போட்டேன்னா, ஒன்றா போட்டால் கொலாப்ஸ் ஆகும். அதனால தான் இப்படி தனித்தனியாக போட்டேன். லைட் செட்டிங்ஸ்லாம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு டிம் லைட் போட்டிங்கன்னா இந்த ரெண்டாவது தெரியுது. திருப்பி இது மரமாக இருக்குது. லைட் செட்டிங்ஸ் தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு இந்த பஸ் மோடில். ரூட் போர்டுக்கு லைட்டு பொறிச்சிருக்காங்க. திருப்பி சாமி ஃபோட்டோவுக்கு லைட்டு வருது. பேக்கும் நல்லாயிருக்கு. வண்டிக்கு டயரு எல்லாமே ஒரிஜினலாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. வாங்க ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம் பஸ்ஸோட. எனக்கு மற்ற டிஎன்டிசி டவுனும் மற்றும் இதோட இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதோட உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் கேஎஸ் கேமர். இந்த வீடியோ யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணிங்கன்னா 3 ஆப்ஷன் வரும். அதில் இது கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் 3 ஆப்ஷன் வரும். அதில் ஆளுங்கிறத கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ எப்போல்லாம் அப்லோட் பண்ணுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சரி ஃப்ரெண்ட்ஸ், யாரெல்லாம் இந்த வீடியோ லைக் பண்ணலையோ லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் ரிலேட்டிவ்ஸ்க்குலாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மற்றும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதான் முக்கியமாக சொல்லணும்னு நினச்சேன். திருப்பி ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதோட உங்களை இந்த விட பெறுது கேஎஸ் கேமர். ஓகே, பாய். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.